இன்று நம்ம பார்க்க போற விஷயம் திரைக்கு பின்னால் யார், who is behind the screen. ஒரு திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கல்யாணம் மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் எல்லாருடைய அட்ராக்ஷனுமே. ஆனால் அந்த நல்ல நிகழ்வுக்காக பின்னிருந்து செயல்பட்டவங்க அவங்களுடைய பெற்றோர்களா தான் இருப்பாங்க. நிறைய நாட்கள் உழைப்பு, நிறைய விஷயங்கள், நிறைய பணச்செலவுகள் எல்லாமே அதுக்கு பின்னாடி இருக்குங்க. பெற்றோர் எப்படி தங்களுடைய பிள்ளைகளை முன்னிறுத்தி அவங்களுக்காக எல்லா விஷயங்களும் பின்னாடி திரைக்கு பின்னே செய்யறாங்களோ, இதே மாதிரி தாங்க கடவுளுடைய பிள்ளைகளாகிய நம்மையும் அவர் முன்னாடி நிறுத்தி நமக்கு பின்னாக பல வேலைகளை, பல அதிசயமான காரியங்களை செய்கிறார். எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? மோசே செங்கடலை இரண்டாக பிளந்தான்னு சொல்றோம். அது எப்படி ஒரு மனிதனால கடலை இரண்டா பிளக்க முடியும்? திரைக்கு பின்னே என்ன நடந்தது? மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. வண்டர்ஃபுல். பாத்தீங்களா, பிஹைண்ட் தி ஸ்கிரீன் கடவுள் தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சிருக்கிறாரு. இதில் உற்று கவனிக்க வேண்டிய இன்னொரு அற்புதமும் இருக்குங்க. வலிமையான கீழ்காற்று அந்த சமுத்திர தண்ணீரையே ரெண்டா பிளக்குது. ஆனால் அதன் நடுவே மக்கள் நடந்து போறாங்க. அந்த மக்களை அந்த காற்று ஒன்றும் செய்யல. அந்த கடலை பிளந்த அந்த காற்று மக்களையும் தள்ளி இருக்கணும்ல, புஷ் பண்ணி இருக்கணும். அவங்க பறந்து போயிருப்பாங்க இல்லையா? ஆனா அவங்க அது உண்மையா பண்ணல. பாருங்களேன், இது ஒரு பெரிய அற்புதம். கடவுள் அவங்க நடுவுல இருந்து இவ்வளவு பெரிய அற்புதத்தை செஞ்சார். ஆனா இதற்கு பிறகு மோசேயை எல்லாரும் ரொம்ப மதிச்சு வந்தாங்க. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துடலாங்க. ஒரு பிறவி சப்பானியை பவுல் சுகமாக்குறாரு. லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியா இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்துரை சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிகவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொன்னார்கள். கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவங்க. அவர் இன்றும் கூட நம்மை கொண்டு நிறைய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களை தரணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மை முழுவதுமாக மோசேயை போல, பவுலை போல கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இதயத்தோடும், முழு ஆத்மாவோடும், முழு மனதோடும், முழு பலத்தோடும் அன்பு கூறுன்னு சொல்லுதுங்க. நம்ம அதை மட்டும் செஞ்சுட்டா போதும். பிஹைண்ட் த ஸ்கிரீன் எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்துக் கொள்வார். God bless you. Kindly share the video.